குளிர்காலத்தில் இருமல் தொல்லையா? இந்த பழைய வீட்டு வைத்தியத்தை முயற்சிக்கவும். ஒரு ஆரஞ்சு பழத்தை உப்பு சேர்த்து நன்கு கழுவி மேல் பகுதியை மூடி போல வெட்டி எடுக்கவும். ஒரு முட்கரண்டியை பயன்படுத்தி சதையில் சிறிய துளைகளை ஏற்படுத்தி மேலே சிறிது உப்பைத் தூவி அதை பின்புறமாக மூடி பல்குச்சிகளால் பாதுகாக்கவும். ஒரு கிண்ணத்தில் வைத்து குளிர்ந்த நீரில் 20 நிமிடங்கள் ஆவியில் வேக வைக்கவும். சூடாக சாப்பிடுங்கள். இலையுதிர் மற்றும் குளிர்காலத்தில் பெரியவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆரஞ்சு இருமல் மற்றும் தொண்டை வலியை போக்க உதவும். ஏதேனும் கேள்விகள் உள்ளதா? கீழே கருத்து தெரிவிக்கவும்.